ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான பேபிஸ்க்கான ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். 2 மந்த் பேபிக்கு அடிக்கடி சளி பிடிச்சிக்குது, அதுக்கு என்ன ஏதாவது ஹோம் ரெமெடி இருக்கா அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோஸ் தான் இது. ஸோ 2 மந்த் பேபி அப்படிங்கும்போது ரொம்ப சின்ன குழந்தை இல்லையா, ஸோ அவங்களுக்கு அதிகமாக நம்ம காட்டான பொருட்கள் எதுவுமே தர முடியாது. ஸோ அவங்களுக்கு ஹோம் ரெமெடி அப்படின்னா இந்த வழியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உண்மையாலுமே சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. அதுக்கு நான் கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் அதை ஹீட் பண்ணிக்கலாம். 2 மந்த் அப்படிங்கும்போது ஒரு இலையே போதுமானது. நான் சின்ன சின்ன இலை இருக்கிறனால 2-3 இலையை வந்து இந்த மாதிரி வார்ம் அப் பண்ணிக்கிறேன், அதாவது சூடு பண்ணிக்கிறேன். ஸோ 2 இலையை எடுத்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இதோட சாரை மட்டும் எடுத்துக்கிறேன். அதாவது இதோட சாறு வந்து உங்களுக்கு 1/2 டீஸ்பூனாவது இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். 2 மாத குழந்தைக்கு கம்மியாக கொடுத்தா போதுமானது, அதிகமாக கொடுக்க வேண்டாம். அதே போல் இதை சூடு பண்ணி தான் கொடுக்கணுமே தவிர அப்படியே பச்சையாக கொடுக்கக்கூடாது, காரத்தன்மை அதிகமாக இருக்கும். சூடு பண்ணி கொடுக்கறதுனால இதில் காரம் கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா அடுத்தது 1/4 டீஸ்பூன் சுத்தமான தேன் கலந்து இது குழந்தைக்கு கொடுக்கலாம். குழந்தையோட சளி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஷன் மூலமாக வெளியேறிடும். ஸோ இது ஃபர்ஸ்ட் டிப். செகண்ட் டிப் என்னன்னு பார்த்தலாம் வாங்க. ஸோ செகண்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேன் வச்சுக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன் ஓமம், அதாவது அஜ்வான் சொல்லுவாங்க, ஓமம் இருக்கு இல்லையா, ஸோ நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அதை கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இது கண்டிப்பாக தேவையானது. ஸோ 1 டீஸ்பூன் ஓமம் எடுத்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ஒரு 2 நிமிஷம் அதை சூடு பண்ணிக்கிறேன். நல்லா சூடு பண்ணிவிட்டு, அதாவது ரொம்ப பொரியெல்லாம் விட தேவையில்லை, ஹீட் ஆனால் போதும். இதோட அரோமா சூப்பராக இருக்கும். இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து நம்ம எடுத்து போட்லி மாதிரி கட்டிக்க போகிறோம். அதாவது ஒரு மூட்டை மாதிரி நம்ம கட்டிக்க போகிறோம். கட்டி ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி போட்டுக்கோங்க. குழந்தை எங்கே படுத்திருக்கோ அந்த இடத்துல சுற்றி, அதாவது அங்கே இடத்துல கொஞ்சம் வைங்க. அதோட ஃப்ளேவர் வந்து குழந்தை முகர்ந்தாலே குழந்தைக்கு சளி வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ இது அந்த காலங்கள்லேருந்து பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறை. அடுத்தது என்னென்னு பார்த்துடலாம். நான் 1/2 டீஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். நல்ல சூடாகட்டும். இதில் வந்து பச்சை கற்பூரம் அப்படின்ட்டு கடைகளில் கேட்டால் கிடைக்கும். ஸோ அதை உடச்சி நான் ஒரு 2 பச்சை கற்பூரத்தை ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் ஹீட், அதாவது நெய் ஹீட் ஆன உடனே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நார்மலாகவே நம்ம தேங்காய் எண்ணெயில் இந்த மாதிரி செஞ்சு நம்ம வந்து யூஸ் பண்ணியிருப்போம். இது வந்து நெய்யில் செஞ்சு நம்ம யூஸ் பண்ணுற போகிறோம். ஏன் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா விக்ஸ் வேப்பரப்பெல்லாம் வந்து பேபி விக்ஸ் வேப்பரப்பெல்லாம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி ஒரு ஃபீலுக்கு வரணுங்கிறதுக்காக தான் நான் நெய்யில் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஸோ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டிங்கனாலே வந்து கற்பூரம் நல்லாவே கரைஞ்சி வந்துடும். ஸோ கரையட்டும். நான் அதே பேனில் தான் நான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ அதனால் அதில் கொஞ்சம் ஓமமெல்லாம் இருக்குது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கற்பூரம் கரைஞ்சிருச்சு. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இதை நம்ம ஃபில்டர் பண்ணி ஒரு பவுல்லையோ அதர்வைஸ் ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பாட்டில்லையோ எதுலையோ ஒன்று நீங்கள் வந்து இதில் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி எனக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். ஸோ இது கூல் பண்ணி வச்சுருந்தாலும் ஓகே தான். ஃப்ரிட்ஜில் நான் ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தேன். ஸோ விக்ஸ் வேப்பரப் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் ஆன பிறகு நம்ம வெளியே எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ரூம் டெம்பரேச்சர்லேயும் இதே மாதிரி உங்களுக்கு மெயின்டனாக இருக்கும். ஸோ உங்களுக்கு விக்ஸ் மாதிரியே இருக்கும். ஸோ குழந்தைங்களோட நெஞ்சு பகுதி, காது மடல்கள் இங்கே எல்லாமே நீங்கள் தேய்ச்சி விடலாம். ஸோ நெய்யில் செய்கிறனால நமக்கு விக்ஸ் எஃபெக்டாகவே அதில் கிடைக்கும். கற்பூரம் போட்டிருக்கறனால அந்த வேப்பரப்பு, அதாவது குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கிற தொல்லை இருந்தாலுமே அது க்யூர் ஆயிரும். ஸோ இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அது போக அஜ்வான் போட்லி இருக்குது இல்லையா, குழந்தைங்க தூங்குற இடத்துல இதை வைங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.